ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சூர்யா கலினரி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மஷ்ரூம் தம் பிரியாணி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மஷ்ரூம் தம் பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் 200 கிராம் மஷ்ரூம், 400 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து 25 மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் மேலே அந்த பிளாக் கலராக இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நகத்தை வச்சு மேலே இருக்கிற ஸ்கின் வந்து இந்த மாதிரி பிச்சிருங்க. இந்த மாதிரி எல்லா மஷ்ரூமும் க்ளீன் பண்ணிட்டு மஷ்ரூம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸஸை கட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் வந்து நம்ம குக் பண்ணுற முன்னாடி தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும், இல்லைன்னா பிளாக் கலரில் வந்து சேஞ்ச் ஆகும். பெரிய சைஸ் வெங்காயம் 2 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. டூ டேபிள்ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள், 3 டேபிள்ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள்ஸ்பூன் தனியாத்தூள், 3 க்ரீன் சில்லி, 1/2 லெமன், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒன் டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு தாளிக்கிறதுக்கு, 1/2 டேபிள்ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. வாங்க ப்ராசஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி செய்கிற பாத்திரம் வந்து கேஸ் ஆன் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள்ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் நெய் நல்லா சூடாகட்டும். ஆயில் நெய் நல்லா சூடாகிடுச்சுல, நம்ம எடுத்து வச்சுருக்க கிராம்பு, பட்டை, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு, பட்டை, ஏலக்காய் நல்லா பொரியட்டும். இந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகணும். நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ் தீ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா வந்து தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாலாம். அப்புறம் 1 டேபிள்ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுமாதிரி தயிர் லெமன் சேர்க்கறதுனால தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தயிர் லெமன் வேண்டான்னா நீங்கள் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம், மீடியம் சைஸ் தக்காளி. இல்லைன்னா புளிப்பு வந்து அதிகமாக தெரியும், அதனால தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கிற 1/2 லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இப்படியே அந்த இந்த கேஸ் தீ வந்து கம்மியாக வச்சுக்கிட்டு அந்த தீயில வந்து 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும். மசாலாவுக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்து வச்சுட்டது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குக்காக இருக்கும். தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் வந்து ரைஸில் வந்து தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மஷ்ரூம் வந்து 2 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி வேண்டாம், சின்ன சின்ன பீசஸாக இருந்தாலே போதும், அப்படி தெரியக்கூடாதுன்னா சின்ன சின்ன பீசஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் இல்லையா. மஷ்ரூம் வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து அந்த மசாலா வந்து ஆட் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம்.
நல்லா 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா. நம்ம வந்து ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி 2 கிளாஸ் சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும் வாட்டர் மசாலாலாம். நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா. ஒரு 8 மினிட்ஸ் வந்து ரைஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். தண்ணி எல்லாம் வற்றிட்ட பிறகு நம்ம தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குக் ஆகுது இல்லையா. இந்த மேலே தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடணும். அப்போ தான் நம்ம தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. நம்ம இப்போ தம் பண்ணிக்கலாம். பிளேட் மூடிட்டு இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் வந்து தண்ணியை வந்து எடுத்து வச்சுருங்க. 5 to 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து தம் ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட மஷ்ரூம் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.